வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எப்படி கசாயம் செய்கிறாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை வாங்க பார்க்கலாம். கிராம்பு, சுக்கு, மிளகு ஜீரகம், மஞ்சத்தூள், வெத்தலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இஞ்சி வச்சுக்கலாம். ஐட்டம்ஸ்லாம் போட்டுக்கலாம். இஞ்சி, எல்லாத்துலேயுமே 1/4 டீஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ சார் இறங்குற வரைக்கும் கொதி கொடுங்க. இது கூட துளசி இலைகளும் சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணியை எல்லாம் வற்றி வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டோன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. இந்த கஷாயத்தை வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்லாம். பெரியவங்க 1/2 டம்ளர் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்க 1/4 டம்ளர் குடிக்கலாம். இந்த கஷாயம் சளி இருமல் இருக்கும்போது எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க.